Hi friends, welcome back to Sophia உலகம். இன்றைக்கி வந்துட்டு நான் சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கேன் நான். பிகாஸ் என்னோடய லைஃப்பில் இந்த விஷயம் ஸ்டார்டிங் அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து ஸ்டார்டிங் வந்த ரேஞ்சிலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு அது ஒரு ட்ரீமாக தான் இருந்திருக்கு. மேபி நிறைய பேருக்கு அந்த ட்ரீமாக இருந்திருக்கும். ஸோ எனக்கும் அதே மாதிரி ட்ரீமாக தான் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துட்ருப்பீங்க. இருந்தாலும் நான் இப்போ ரிவீல் பண்ணுறேன் நான். ஜாலியாக இருக்குது. சீரியஸ்லி சொல்கிறேன், நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் நான். அது என்னன்னு தெரியல, இது என்ன மாயமோ வந்துடுமோலாம் எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் எனக்கு இந்த ஃபோன் மேலே ஒரு செம்ம க்ரேஸ் இருந்திருக்கு. ஓகே, இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா ஐஃபோன் வந்து அன்பாக்சிங் பண்ணுறதை பற்றி தான். மேபி நிறைய பேர் ஆல்ரெடி வச்சுருப்பீங்க. நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் ஒரு வீடியோ போடுறேன். பட் அப்படி இல்லை, என்னோடய ஹாப்பினஸை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோவே. ஓகே, நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஒரு வழியாக ஆப்பிளோட எல்லா செட்டிங்ஸையும் சூப்பராக ஃபைனலாக முடிச்சிட்டேன். ஆக்சுவலி இதில் வந்துட்டு ஃபிங்கர் பிரிண்ட் அதெல்லாம் இல்லை போல், எனக்கு தெரியாது. இதை ஃபர்ஸ்ட் டைம் ஆப்பிள்ன்றதால எனக்கு தெரியல. ஸோ ஃபேஸ் தான், என்னோடய ஃபேஸ் அழகாக வச்சேன். இந்த சைடு பாரு, அந்த சைடு பாரு, மேலே பாரு, கீழே பாரு, எல்லா சைடும் பாரு அப்படின்னு சொல்லிச்சு. ஜாலியாக அதில் வச்சுட்டேன். என்னோடய ஃபேஸ் அழகாக ரெக்கக்னேஷன் பண்ணிட்டா இவன் சோஃபியா, இவன் பேர். சூப்பராக இருக்கு. ஓகே, இப்போ வந்து மொபைலோட டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன் நான். இது வந்து ஐஃபோன் 11 128 GB இது. அதுக்கப்புறம் இதோட ப்ராசர் வந்து A13 பயோனிக் சிப். ஐ திங்க் இப்போ வர்றதுலாம் A15 வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஐம் நாட் ஷுவர். அப்புறம் இதோட பேக் கேமரா வந்துட்டு 12 MP + 12 MP இதான். அப்புறம் ஃப்ரண்ட்டும் வந்து 12 MP தான். இதோட சைஸ் வந்து 6.1 inches. இப்போ வந்துட்டு பாக்ஸில் என்ன இருந்துச்சுன்னு சொல்லிடுறேன் நான். பாக்ஸில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மொபைல் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு USB லைட்னிங் கேபிள் தான் இருந்துச்சு. அடாப்டர் வந்து நம்ம வந்து ப்ரைவேட்டாக நம்ம தான் வாங்கிக்கணும். ஒரிஜினல் வாங்கினா 1800. சப்போஸ் நம்ம டூப்ளிகேட் வாங்கினா 1000 rupees. நம்ம 800 rupees போட்டு புதுசே வாங்கிடலாம், இது பிராண்டடே வாங்கிடலாம். இதுதான் இருந்துச்சு. இதை தாண்டி வேறு எதுவுமே பாக்ஸில் இல்லை. மேனுவல் நம்ம என்ன பண்ணணும் அதெல்லாம் இருந்துச்சு, அவ்வளோதான். அப்புறம் இது டியூவல் சிம்மு தான். இது இங்கே பாருங்கள், ஆப்பிள் ஸ்டிக்கர். ஏன் நான் சடனாக ஐஃபோன் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்காக தாங்க. வீடியோ ஃபோட்டோஸ் எதுவுமே வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் நினச்ச மாதிரி எங்களுக்கு வந்து வர்றது கிடையாது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து சரி ஓகே ஐஃபோன் வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வீடியோஸும் சரி, நாங்கள் லாங் ட்ரிப் எங்கே போனாலும் சரி, மோட்டோ விளாக் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷனாக இதாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இஎம்ஐ பேஸில் தான் இதை வாங்கியிருக்கோம். இதோட வீடியோ குவாலிட்டி பார்த்திங்கன்னா 4K வரைக்கும் நம்ம
எடுக்கலாம். ஸோ அதனால தான் அந்த ஒரு மெயின் ரீசனே அதுக்காக தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ ஒரு சிலர் வந்துட்டு ஆக்சுவலி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லைக் என்ன உங்கள் வீடியோ நல்லாயிருக்கு, பட் ஆனால் குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் டேமேஜாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே எங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே அப்போ எங்களால் ரிஸ்க் எடுக்கவே முடியல. சரி, இப்போ நம்ம ரிஸ்க் எடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எடுத்து வாங்கியிருக்கோம். இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். மொபைலோட ப்ரைஸ் நான் சொல்லவே இல்லை. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்க வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி நாங்கள் ஒரு இது பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து ஷோரூமில் தான் ட்ரை பண்ணோம். ஆப்பிள் ஷோரூமு, அதுக்கப்புறம் பூர்விகா, அதுக்கப்புறம் சென்னை மொபைல்ஸ், இங்கெல்லாம் தான் ட்ரை பண்ணோம். பட் ஆனால் ஐஃபோன் 11 வந்துட்டு ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால் நாங்கள் வந்து வேறு வழியே இல்லை, எங்களுக்கு இது தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டோம். நேற்றுக்கு தான் ஆர்டர் போட்டோம். நாங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் போல் ஆர்டர் போட்டிருக்கோம். பட் ஆனால் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் எங்களுக்கு கிடச்சிருச்சு. அதுவே எங்களுக்கு பெரிய ஹாப்பினஸ். பிகாஸ் நாங்கள் வீடியோஸ் எடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறதுனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ், ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 64 GB ஐஃபோன் 11 64 GB வந்துட்டு 41,000. ஐஃபோன் 11 128 GB வந்துட்டு 46,000 இது. ஸோ எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாமே போட்டு 4690 rupees வந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு அடாப்டர்லாம் வாங்கினோம். ஓகே கைஸ், என்னோடய ஹாப்பினஸை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண நினச்சேன். ஸோ அதை நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே இன்டெப்த்தாக போக வேண்டாம். பிகாஸ் எல்லாருக்குமே ஐஃபோனை பற்றி நிறையவே தெரியும். ஸோ அதனால் நான் இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் சோஃபியா உலகம்.